ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ ஒரு ஆப்பில் வித்ட்ரா பண்ணி பாட்டுறேன். இந்த ஆப்போட பேர் கடர் அட்டௌண்ட் என்னமோ போட்டு கிடைக்குது. வாங்க இதில் வித்ட்ரா பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவாக தான் ஷோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது வித்ட்ரா ஆகுமா ஆகாதுன்றது ஒரு டவுட்டோடு தான் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என் நம்பர் என்டர் பண்ணிடுவோம். இப்போ என்கிட்ட 5 ரூபா இது 5 ரூபா வித்ட்ரா எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேடிஎம் உள்ள வந்தாச்சு. இப்போ வந்துடுச்சான்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வா வண்டர்ஃபுல். இந்த ஆப்லேருந்து எனக்கு 5 ரூபா வந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா லைவாக தான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த இது வந்துடுச்சு எனக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you next video. Bye bye.